உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடல் பத்தி பார்க்க போறோம். இந்த வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில 4 விஷயங்கள் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அந்த 4 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லோட், அதாவது கிலோகிராம் எவ்வளோ வந்து வேணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது எவ்வளவு பட்ஜெட்ல நீங்க இதை ஃபிக்ஸ் பண்ண போறீங்க இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் என்ன மாதிரியான கலர் ரேஞ்சில் வாங்க போறீங்க, என்ன மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இந்த ப்ராடக்ட்டை வாங்க போறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு 4 விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐடியாவுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி அண்ட் வாரண்டி அண்ட் என்ன மாதிரியான புது விஷயங்கள் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் மாடலாக தான் இந்த ஒரு 2020 நம்ம பார்க்குறோம். இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினில் ஒரு சில டெக்னாலஜிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மோஷன் கண்ட்ரோல் டெக்னாலஜி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரியான கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள கிளாத்லாம் போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ லோடு இருக்குது அப்படிங்கிறது அதுவே வந்து கேல்குலேட் பண்ணி அதுக்கான ஒரு பவரும் அதுக்கான தண்ணியையும் அதுவே கொடுத்துருது. அதே மாதிரி கிளாத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிழியாமல் கரெக்டான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மோஷன் டெக்னாலஜி வந்து கரெக்டான முறையில் இருக்கும். ஸோ என்ன கிளாத் போடுறீங்க அப்படிங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த மோஷன் டெக்னாலஜி வந்து பயனுள்ள வகையில் இருக்குது. இன்வெர்டர் டைரக்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கம்மியான ஒரு நாய்ஸு அதே மாதிரி வைப்ரேஷன் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய விஷயம் இது. ஸோ இது மூலமாக உங்களுடைய வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகிறதுக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்மார்ட் டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தராங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை கனெக்டிவிட்டி பண்ணி உங்களுடைய ஹோல் வாஷிங் மிஷினையும் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எதுக்கு வாஷிங் மிஷினில் ஹீட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 60 டிகிரி செல்சியஸில் இதில் வந்து வாட்டர் வந்து ஹீட் ஆகும். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய துணிகளில் ஒரு சில துணி வந்து ரொம்ப அதிகமான கரை இருக்குங்க. ஸோ அந்த கரையை வந்து ஒரு சுடு தண்ணியாலேயோ இல்லை வந்து அதுக்கேற்ற மாதிரி டிட்டர்ஜென்ட்டை போட்டு தான் நம்மளால் வாஷ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான கிளாத்தை ஃபைண்ட் பண்ணி ஹீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வந்து வாஷ் பண்ணிடலாம் கிளாத்தை. ஏன்னா நிறைய பேர் வாஷிங் மிஷினில் போட்டால் கரை போக மாட்டேங்குது, அது போக மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க. அப்படி ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ஒரு கான்செப்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டோ ரீஸ்டார்ட் ஃபங்க்ஷன் இருக்கான்னு பாருங்கள். இன்கேஸ் உங்கள் வீட்டில் பவர் கட் ஆகிடுச்சு, அந்த டைமில் எந்த ஒரு நம்பரில், அதாவது எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு சைக்கிளுக்கு நீங்கள் விட்டீங்களோ அதே சைக்கிளில் வந்து திரும்ப ரீஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ஒரு மெமரி ஃபங்க்ஷன் மாதிரி ஒவ்வொரு வாஷிங் மிஷினுக்கும் கண்டிப்பாக இது இருந்தது அப்படின்னா திரும்ப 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 ஒரே துணியை வந்து துவைக்க வேண்டிய அவசியம் இருக்காது, தண்ணி ரொம்பவே சேவ் ஆகும். அண்ட் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த வாஷிங் மிஷினுடைய ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேக் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி அதில் டைமண்ட் கட் ஆப்ஷன் இருக்கா, அதே மாதிரி மூன் கட் ஆப்ஷன் இருக்கா. ஏன்னா கிளாத்தை வாஷ் பண்ணுறதே இந்த ட்ரம்மு தான் இல்லையா. ஸோ அதோடைய டிசைன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ட்ரம்மு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமே கிளாத்தை போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அது க்ளீன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இதுக்காக நம்ம கையை விட்டெல்லாம் கழுவ தேவையில்லைங்க. 85 டிகிரி செல்சியஸில் ஹீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் வந்து ஃபார்ம் ஆகும். ஒன்ஸ் அப்படி ஃபார்ம் ஆகும் பொழுது அது மாதிரி ஒரு ஹீட்டில் வந்து நீங்கள் அந்த ட்ரம்மை க்ளீன் பண்ணிக்கலாம். இது எதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா குழந்தைங்களோட துணியெல்லாம் துவைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாக்டீரியா ஜெர்ம்ஸ் எல்லாமே போய் இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு 85 டிகிரி செல்சியஸில் இருக்கக்கூடிய ஹாட் வாட்டரை வந்து அந்த ட்ரம்மில் ஃப்ளோ பண்ணி க்ளீன் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு ஆப்ஷனை அவங்க தராங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங். கண்டிப்பாக எந்த ஒரு வாஷிங் மிஷின் ப்ராடக்டாக இருந்தாலும் 4 to 5 இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது ரெஃப்ரிஜரேட்டரை விட அதிகமான ஒரு பவர் கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக தான் கண்டிப்பாக இருக்குது. இதோடைய ஆர்பிஎம் வந்து மோர் தென் 650க்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டை கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அண்ட் நிறைய விதமான வாஷிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான வாஷிங் ப்ரோக்ராம்லாம் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. வாரண்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாச்சு. கண்டிப்பாக இதில் வந்து 2 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 10 இயர் மோட்டாருக்கும் வாரண்டி நிறைய கம்பெனி தராங்க. ஸோ அதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பெனிஃபிட்டாக இருக்கும், ஸோ எதுவானா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடலை பார்க்க போறோங்க. வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல IFB ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். லாண்ட்ரி ஆட் ஆப்ஷன்ஸ் தராங்க, எக்ஸ்பிரஸ் வாஷ் ஃபங்க்ஷன் இருக்கு, 800 ஸ்பின் RPM தராங்க, பால் வால்வ் டெக்னாலஜியோட வருது, கெபாசிட்டி 6 kilograms வரைக்கும் வரும், 2 to 3 மெம்பர்ஸ் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஹை லோ வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன் ப்ரொடெக்ஷன் இதுல கொடுத்திருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 21,999 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1829 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். சுப்பீரியர் எனர்ஜி எஃபிஷியன்சி தராங்க, 1200 RPM, ஹையர் ஸ்பின் ஸ்பீட் இதுல கொடுத்திருக்காங்க. கெபாசிட்டி 7 kilogram வரும், 3 to 4 மெம்பர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணலாம். வாரண்டி 2 years plus 10 years வரைக்கும் தராங்க. மோட்டாருக்கான
மோட்டாருக்கான வாரண்டி இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 18 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல LG ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். எனர்ஜி ரேட்டிங் 5 ஸ்டார் தராங்க. 1000 RPM வரைக்கும் கொடுக்குறாங்க. இன்வெர்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டார் இருக்கு. கெபாசிட்டி 6 கிலோகிராம். பேச்சுலர்ஸ் அண்ட் கப்புள்ஸ் தாராளமா யூஸ் பண்ணலாம். வாரண்டி 2+10 இயர்ஸ் மோட்டார் வாரண்டியோட சேர்த்து தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 24,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1046 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல போஷ்ல இருந்து வரக்கூடிய ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஈகோ சைலன்ஸ் டிரைவ் ஃப்ரீ மோட்டாரா தராங்க. 15 ஸ்மார்ட் வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. 1200 ஸ்பின் RPM. கெபாசிட்டி 8 கிலோகிராம் வரைக்கும் தராங்க. வாரண்டி 2 இயர்ஸ் + 10 இயர்ஸ் மோட்டாருக்கான வாரண்டியும் சேர்த்து தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 37,112 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 652 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Affel Marina ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஸ்பின் ஸ்பீட் அப் டு 1400 RPM வரைக்கும் தராங்க. 15 ஸ்மார்ட் வாஷ் ப்ரோக்ராம்ஸ். 7 கிலோகிராம் கெபாசிட்டியோட வருது. கான்சென்ட்ரேட்டட் லிக்விட் டிடர்ஜென்ட் இதுல தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இன்பில்டடா ஹீட்டர், ஆன்டி அலர்ஜிக் அந்த மாதிரியான சப்போர்ட்ஸும் இருக்கு. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரீமியமா வரதுனால இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 42,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்க்ளூசிவா நீங்க Flipkartல தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அண்ட் அமேசான்லயும் நீங்க பிரைம் மெம்பரா இருந்தா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோடு வருகிறேன். Stay tuned guys. Until signing off, Vijay Baba. See you. Have a nice day.